ஃப்ரைடே ஈவினிங் இது என்ன ஃப்ரிட்ஜா இல்லை பெரிய சைஸ் குப்பை தொட்டியான்னு யோசிக்கிற அளவுக்கு இருந்தது எங்களோட பழைய ஃப்ரிட்ஜ். சில பொருள்லாம் எக்ஸ்பயர் ஆகி பல மாதம் ஆயிருக்கு. ஆனால் அதை கூட தூக்கி போடாமல் பத்திரமா எடுத்து வச்சுருந்துருக்கோம். ஸோ ஒரு வழியாக எல்லாத்தையும் நீட்டாக செக்ரிகேட் பண்ணி தேவையான திங்ஸ் மட்டும் புது ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. தென் ஹாலில் குட்டியாக ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் இருந்த சோஃபா சேர்ஸை தூக்கி இந்த சைட் போட்டுட்டு அந்த இடத்துல சின்னதாக ஒரு டைனிங் செட்டப் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ஹால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஷியஸாக தெரியுது. அப்புறம் ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால கோலம் போட்டு பூஜை பண்ணி முடிச்சுட்டு என்டையர் வீட்டையே பாசிட்டிவ் வைப்பாக மாற்றியாச்சு. அண்ட் இந்த ஃப்ரிட்ஜ்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது கொழுக்கட்டை மாவு ஒரு பேக்கெட் கிடச்சிது. சரி அதை காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் கொழுக்கட்டை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் லாஸ்ட் டைம் இந்த ரெசிபி செஞ்சு போஸ்ட் பண்ணப்போ ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் சொன்னாங்க, லைக் இந்த கொழுக்கட்டையை டேரெக்டாக தண்ணியில் வேக வைக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஸ்டீம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பாலில் போட்டு கொதிக்க வச்சோன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும்னு சொல்லி அவங்க சொன்ன மெத்தட்லேயே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நிஜமாக டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி எள்ளு கொழுக்கட்டை தான் ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது. அது கூட இப்போ இதுவும் ஆட் ஆன் ஆயிடுச்சு. அண்ட் இதே மாதிரி உங்களோட ஃபேவரட் என்னன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.